ஹலோ கைஸ், வெல்கம் டு ஸ்பைசி ஃபுட்ஸ். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு வெஜ் சாண்ட்விச் தாங்க பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். சாண்ட்விச்க்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். நான் ஒரு மீடியம் ஆனியன் எடுத்துக்கிட்டேன், ஒரு மீடியம் டொமேட்டோ, ஒரே ஒரு கேரட் எடுத்துக்கிட்டேன், அப்புறம் ஒரு 6 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துக்கிட்டேங்க. மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு ஆனியன் எடுத்துக்கலாம், ஒரு டொமேட்டோ, கேரட், அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மசால் 1/4 ஸ்பூனு, பெப்பர் 1/4 ஸ்பூன், மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூட கொஞ்சமாக புதினா தழை பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த கேரட், ஆனியன், டொமேட்டோ மிக்ஸ் இருக்குல்ல, அதை எடுத்து வச்சுக்கலாம். இது இப்போ டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வச்சு ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் ப்ரெட்டை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு மேலே ஆயில் இல்லை கீ எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் நம்ம மாற்றி மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க, திருப்பி திருப்பி. சுவையான வெஜ் சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.